நண்டு வந்து கடையில் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து இதை வந்து கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைப்போம். நண்டு கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: வெங்காயம், இது சின்ன வெங்காயம், சின்னதாக இருந்ததுனால 8லேருந்து 10 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன், கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், 2 பச்சை மிளகாய். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, கல்பாசி, அன்னாசி பூ எடுத்திருக்கேன். மசாலா ஜாமான் வந்து கொத்தமல்லி வந்து இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதோட அரைக்கிற ஜாமான்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். மிளகு 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், கசகசா 1/2 ஸ்பூன், ஒரு ஏலக்காய். இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. மஞ்சள் உப்பு போட்டு பெசரி வச்ச இந்த நண்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நம்ம 1/2 கிலோ நண்டு. இது வந்து அதான் நண்டு வாங்கும்போது நிறையா இருக்கும், அப்புறம் க்ளீன் பண்ணோன்னா கம்மியாயிடும். இதை வந்து நம்ம கிரேவி செய்ய எடுத்துப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுப்போம். நம்ம இன்றைக்கி மண் சட்டியில் தான் வந்து நண்டு கிரேவி வந்து செய்ய போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து நான்வெஜ் செய்யும்போது எப்போதுமே வந்து மண் சட்டி யூஸ் பண்ணி செஞ்சோன்னா அது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். எப்போதுமே வந்து நல்லெண்ணெயில் சமைக்கிறது தான் நல்லது. அதனால தான் அதுக்கு பேர் வந்து நல்ல எண்ணெய் எடுத்துப்போம். நம்ம இப்போ தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு அது காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். காஞ்சோன்னே தாளிக்கிற ஜாமானை நம்ம இதில் சேர்த்துப்போம். இது பொரிஞ்சிருச்சு. இப்போ ஆனியனை வந்து இதை இதோடு சேர்த்துப்போம். எப்போதுமே சமையலுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அது வந்து உடம்புக்கு நல்லது. அதனால் சின்ன வெங்காயமே வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கட்டணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கோங்க. இல்லை தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இது நல்லா வதங்கட்டும். இதில் பச்சை மிளகாய் போட்டுப்போம், கருவேப்பிலை. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துப்போம். இதோடு சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நண்டை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். கொஞ்சமாக விட்டுப்போம், நிறைய ஊற்றக்கூடாது, கொஞ்சம் ஊற்றினா போதும். இப்போ நல்லா கிளறி விட்டுப்போம். இப்போ அந்த தேங்காய் மசாலா வந்து ரெடி பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிப்போம். தேங்காய் அரைச்ச மசாலா நம்ம இதில் சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்துப்போம். கிளறி இதை வந்து வேக விடுவோம். நண்டு நல்லா வேகட்டும். கிரேவி வந்து ரெடி ஆகிடும் நண்டு வந்துச்சுன்னா. மசாலாலாம் நம்ம சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிடணும். நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு இதை வேகணும். இப்போ திறந்து நம்ம பார்ப்போம். நல்லா கொதிக்குது. இது இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு கொதிக்க வைப்போம். நான் வந்து மண் சட்டி இருக்கனால மண் சட்டியில் செஞ்சுருக்கேன். மண் சட்டியில் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. ரெகுலராக நீங்கள் எதில் செய்வீங்களோ அந்த பேன்லேயே நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் மண் சட்டியில் செஞ்சால் ஹெல்த்துக்கும் நல்லது, நம்ம டேஸ்ட்டுக்கும் அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் சொன்னேன். இப்போ இன்னும் இது கொஞ்சம் வேகட்டும். உப்பு சரி பார்ப்போம். கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். கிளறி விட்டுட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வைப்போம். ரெடி ஆகிடுச்சான்னு பார்ப்போம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து உப்பு சரி பார்த்துட்டு இதில் வந்து கொத்தமல்லி தூவி விட்டுட்டு, புளிப்பு வேணும்னா கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம லைம் ஜூஸ் வந்து ஒரு 2 சொட்டு 3 சொட்டு மட்டும் விட்டுக்கலாம். தேவைன்னா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் விட்டுக்கலாம். அவ்வளோதான், நண்டு கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சுவைச்சு பாருங்கள்.